வணக்கம். கோயில்பட்டி பாக்கியம் பேசுகிறேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு இதுக்கு பல்வளைக்கு சம்மந்தமாக கொய்யா இலை இதெல்லாம் சொல்லி மருத்துவம் சொன்னேன். இதை கொய்யா இலை கிடைக்கல அப்படின்னு சொன்னால் கைவசம் கிடைக்கிறது பண்ணலாம். பொதுவாக வேப்ப இலை எல்லாத்துலேயும் வேப்ப மரம் கிடைக்கும். வேப்ப ஆர்க்குன்னு சொன்னால் வேப்ப இலையில வேப்ப இலையா இருக்கு பார்த்தீங்களா, அதில் இருக்க குச்சி அதெல்லாம் பொடி பொடியாக வச்சு கட் பண்ணி வச்சு நிழலுக்கு எந்த மருந்துமே நிழல் காயல் வச்சு அதை மிக்சியில் போட்டு பவுடர் பிடிக்கிறது தான். நிழல் காயில் தான் வைக்கணும், வெயிலில் வைக்கக்கூடாது, டைரெக்டாக வெயிலில் வைக்கக்கூடாது. அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஒன்றும் கிடைக்கல சொன்னால் வேப்ப இலை வச்சுக்கோங்க. கண்டகத்திரி இந்த கண்டகத்திரி வேலை கிடைக்கலன்னா விட்டுருங்க. பச்சை கற்பூரம் கிடைக்கலன்னா சாதாரண கற்பூரம் நல்ல கற்பூரமாக வச்சுக்கணும். புதினா எப்போவுமே கிடைக்கும், கிராம்பு துளசி எப்பவும் கிடைக்கும். இதை மூணையுமே வச்சு கூட நீங்கள் முதல்ல எதற்கு இது வேணாலும் உச்சியில் வச்சுக்கிட்டீங்கன்னா கிராம்பை ஃபஸ்ட்டு பிடிச்சிக்கோங்க. கிராம்பை நல்லா பவுடர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த சூடனம் இதெல்லாம் போட்டிங்கன்னா புதினா போட்டிங்கன்னா அப்படியே ஒரு பேஸ்ட் மாதிரி உங்களுக்கு வரும். அது நல்ல இதாக வரும். அதை எடுத்து ஒரு பாட்டில் வச்சுட்டிங்கன்னா பல் வலிச்சாலும் சரி, பல் வலிக்கிற இடத்துல அதை கொஞ்ச நேரம் வச்சுட்டுன்னா தனித்தனியாக வரும். அது அப்படியே இது பண்ணாக்கா அப்புறம் தன்னாலே சரியாயிடும். அப்புறம் வாய்க்குட்டி உடனே வாய்க்குட்டிக்கு வேணா பல் வலி விட்டு அப்புறம் வாய்க்குட்டியில் அதே பேஸ்ட்டாக யூஸ் பண்ணால் கொஞ்சம் இந்த நிலவரத்தை பவுடர் ஆக்கிக்கலாம். பவுடர் ஆக்கினா வாரத்துக்கு 2 நாள் தேய்க்கலாம். இல்லை படுக்கும்போது அதை பல்பொடி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிட்டு வெந்நீரை வச்சு வாய்க்கு பிடிச்சிட்டு படுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தால் பல்லுக்கு நல்லதாக இருக்கும். இது போக இப்போ சளி பிடிக்குது எல்லாருக்கும். சளி பிடிக்குதுங்கும் போது நம்ம டக்குன்னு குழந்தைகளுக்கு சளி பிடிச்சா உடனே சளி பிடிச்சிட்டு நம்ம பயப்படுறோம். அது பயப்பட வேண்டாம். சளிக்கு வேற கை வசம் நம்ம மருந்து தடவர மருந்து எதுவும் கிடைக்கல சொன்னால் தேங்காய் எண்ணெய் நல்ல சுரப்பானுங்க. நல்ல கடுகு காய்க்கிற அளவு பொங்கி வரும்போது நீங்கள் நம்ம கற்பூரம் ஏற்கிற கற்பூரம் பார்த்தீங்களா, இதை தூக்கி கீழே வச்சிடணும். கரண்டியை அடுப்பில் வச்சிடணும். அடுப்பு கீழே வச்சுட்டு அந்த சூட நசுக்கி அதில் போட்டிங்கன்னா அது புகையோடு சேர்ந்து இது வந்தோடனே ஒரு பேஸ்ட் மாதிரி வெள்ளையாக வரும். அது கொஞ்ச நேரம் வச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம விக்ஸ் போடுற வாசனையாகவே அடிக்கும். அதை நீங்கள் நல்லா கழுவி மூக்கு எல்லாம் கழுவி மூக்கில் தடவை நம்ம எப்படி விக்ஸ் இதெல்லாம் தைலங்கள் தடவுறோமோ அந்த மாதிரி தடவைனா சளி விட்டுரும். சளி விட்டுருச்சுன்னா இந்த தூதுவளையை யூஸ் பண்ணலாம். தூதுவளையை யூஸ் பண்ணோம்னா தூதுவளையை குழந்தைகளுக்கு தூதுவளையை நம்ம கஷாயம் போட்டு கொடுத்தா குழந்தைலாம் பிடிக்காது. ஒன்றுமே இல்லை. இந்த குழந்தைக்கு சாதம் விட்டுற குழந்தையா இருந்தால் லேசாக இலையை இந்த முள்ளெல்லாம் எடுத்துட்டு இலையை லேசாக நெய்யில் போட்டு பொரிச்சிட்டு நீங்கள் கொடுக்குற சாத்தோட பிசைஞ்சு கொடுத்துட்டாங்களே சளி போயிடும். இது எல்லாத்தையும் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. துளசி அதே சமயம் குழந்தைக்கு கஷாயம் போட்டுருந்தா இப்போ கஷாயங்கள் பெரியவங்க குடிக்கணும்னா ஆடாதோட சேர்த்துக்கலாம். ஆடாதோட முள்ளுமுருங்கைன்னு ஒன்று இருக்குது. முள்ளுமுருங்கைன்னு சொன்னால் அதை சில பேர் கல்யாணம் பண்ணிருப்பாங்க, சில பேர் சூடு காய் சொல்லுவாங்க. அதை வச்சு கஷாயம் போட்டுக்கலாம். ஒன்றுமே செய்யணும். அந்த இலையெல்லாம் பறிச்சுட்டு அதை முத நாளைக்கே நல்லா கஷாயம் ஊற வச்சுட்டு மறுநாள் கொதிக்க வச்சு அந்த கஷாயத்தில் நீங்கள் குடிச்சு பனங்கற்கண்டோ இந்த பொட்டு நாட்டு சர்க்கரையோ பனங்கற்கண்டோ போட்டு சாப்பிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட சளியும் வரவே வராது. சளி வராது, இருமல் வராது, எல்லாம் செய்யப்படும். இதோட சேர்த்து நீங்கள் என்ன செய்யணும்னா பார்த்தீங்கன்னா நம்ம அதிமதுரம், அரசை, மிளகு, தூதுவளை இதை எல்லாத்தையும் போட்டு கஷாயம் எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒன்று என்னன்னா இந்த துளசி ஒவ்வொருத்தருக்கு அது துளசியாக ஷீட்டு, தூதுவளை ஷீட் ஒவ்வொருத்தருக்கு துளசி ஷீட்டு தூதுவளை ஷீட்டுக்கு எல்லாத்தையும் சேர்த்து போட்டு நம்ம பண்ணினோம்னா சில பிரச்சனைகள் சில பேருக்கு ஒத்துக்காது. அப்போ நம்ம எல்லாம் போட்டு தானே பண்ணினோம் அப்படின்னு நினைப்போம். அதனால துளசியை தனியாக நீங்கள் துளசி கொஞ்சம் மிளகு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஊற பிடிச்சி ஒரு கரண்டி துளசி கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன டம்ளர் மட்டும் துளசி கிடைச்சது அப்படி சொன்னால் ஒரு 10-15 மிளகு வச்சுக்கோங்க. அதை நீங்கள் மிளகு நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் துளசி போட்டு விடும்போது நம்ம கூடி மட்டும் பனங்கற்கண்டே சேர்ப்பேன். பனங்கற்கண்டை போட்டு மிக்சியில் அடிச்சிங்கன்னா நல்ல லேகியம் மாதிரியே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தண்ணின்னு எதுவுமே விடணும்னா துளசியெல்லாம் அலசி காய வச்சுட்டு அதை போடலாம். அந்த லேகியத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு துளசி லேயத்தை ஒரு 3 நாள் சாப்பிடலாம். துளசி லேயத்தை இதெல்லாம் சொன்னால் தூதுவளை துளசி எல்லாத்தையும் போட்டு பண்ணும்போது ஒவ்வொருத்தருக்கு தூதுவளை சேரும், ஒரு துளசி சேரும். அதனால தனித்தனியாக பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதே சமயம் ஆடாதோட ரொம்ப கஷ்டமாக இருக்கும், குழந்தைய சாப்பிடாது. அது எங்களுக்கு அதே சமயம் முள்ளுமுருங்கை இதெல்லாம் கசப்பு ஜாஸ்தி உள்ளது. இப்போ விளையாடுற குழந்தைகள் இந்த குழந்தைங்க முள்ளுமுருங்கை என்ன செய்யணும்னா முள்ளுமுருங்கை தனி முள்ளுமுருங்கைன்னு பண்ணக்கூடாது. முள்ளுமுருங்கை இது புழுங்கரிசி பார்த்தீங்கன்னா புழுங்கரிசி கொஞ்சம் ஊற வச்சு
முள்ளுமுருங்கை, மிளகு, காரமெல்லாம் போடக்கூடாது. மிளகு இதை போட்டு நல்லா வடைக்கரைக்க பார்த்தீங்கன்னா பருப்பு வடைக்கரைக்கிற மாதிரி அரைச்சிட்டு அதை நல்லெண்ணெய் யூஸ் பண்ணணும். தேங்காய் எண்ணெயோ கடலை எண்ணெயோ யூஸ் பண்ணக்கூடாது. நல்லெண்ணெய் போட்டு நம்ம வடை பொடிக்கிற மாதிரி உருண்டையாக போட்டு பொரிச்சு வச்சுட்டிங்கன்னா குழந்தைகளுக்கு விளையாடும் போது வடை கொடுக்குற மாதிரியே கொடுத்துட்டு இருந்தோம்னா அது நல்ல வடை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றோம். சளியை முறிச்சு சளி வெளியில் வந்துடும். ஈஸி மெத்தடாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லது. கூடிய மட்டும் சுண்டைக்காய், இந்த சுண்டைக்காய்ன்னு சொல்லுவோம். சுண்டைக்காய் ஊறுகாய்ன்றது நம்ம திருநெல்வேலி பக்கத்தில் நம்ம ஊறுகாயே போடுவாங்க. சுண்டை வத்தல் வாங்கி சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா, இந்த சுண்டை வத்தலை சுண்டைக்காயை என்ன செஞ்சிருமா, இந்த சுண்டை வத்தல் சுண்டைக்காயெல்லாம் கிடச்சோன்னா அதை ஊற போட்டு வச்சுக்கோங்க. ஊற போட்டு வச்சிங்கன்னா அந்த தண்ணி எப்பவுமே செத்து போகுங்க. நீங்கள் நல்ல விதமாக வச்சுருந்தீங்கன்னா அந்த தண்ணி சுண்டைக்காயை ஊற போட்டு தண்ணியை சுண்டைக்காயை உலர்த்தி வத்தலாக்கிட்டாலும் அந்த தண்ணியை நல்ல ஒரு பாட்டிலில் விட்டு வாரத்துக்கு வெயிலில் வச்சு குடிச்சு வச்சுருந்தீங்கன்னா சப்போஸ் ஒரு விஷம் சம்பந்தமான பூச்சி கடிச்சதோ ஏதோ ஒன்று கிடைச்சதுன்னா டக்குன்னு அந்த சுண்டை வத்தல் தண்ணியை குடிச்சிட்டு ஒரு 5 மிளகு உப்பை வாயில் போட்டு சாப்பிட்டுட்டு அந்த சுண்டை வத்தல் தண்ணியை குடிச்சிங்கன்னா அந்த விஷம் எடுத்துட்டு போயிடும். 2வது விஷம் அப்படி உங்களுக்கு ஏதாவது பூச்சி கடிச்சுன்னா வேற ஒன்று ஈஸியாக என்ன செஞ்சிருமா, நம்ம சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப மருந்து பட்டுக்கோங்க. அந்த சின்ன வெங்காயத்தை என்ன செஞ்சிருமா, எங்கேயாவது ஒரு கடிச்சது உடனே டக்குன்னு எடுத்து அந்த வெங்காயத்தை வெட்டி சின்ன வெங்காயத்தை மருத்துவத்துக்கு எடுத்தோம் அதை கட் பண்ணிட்டு எந்த இடத்துல கடிச்சது அரிக்குது அப்படின்னா அதை கொஞ்ச நேரம் வச்சுருந்தீங்கன்னா தனித்தனியாக வெளியில் வரும். தனித்தனியாக வந்தோடனே அதை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அலம்பிட்டு நீங்கள் தேங்காயோ ஏதோ மேற்கொண்டு காற்று பட்டு புண்ணு வராமல் நீங்கள் கூடிய மட்டும் புண்களுக்கு காற்றுலதான் தூசியை வந்தாக்கா சீல் வைக்கும். அதனால நீங்கள் எந்த மருந்து பண்ணாலும் கட்டு போட்டு தான் மருந்து பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. நல்ல தண்ணி விட்டு கழுவி விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் எதுக்காக போட்டுருந்தா காற்றுல உள்ள இதெல்லாம் தூசியெல்லாம் உள்ளே போகாமக்கு தேங்காய் எண்ணெய் ஒன்றுமே சாதாரண டால்கம் பவுடர் பார்த்தீங்கன்னா அந்த டால்கம் பவுடரே தூக்கி தேங்காய் எண்ணெய் போட்டு நம்ம அமர்த்திட்டா கூட மேற்கொண்டு சீல் வைக்காது. இதெல்லாம் ஈஸி மெத்தடு. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் 2வது நீங்கள் மருந்து இதெல்லாம் குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா மிளகு கஷாயம் அந்த மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைகள் ஈஸியாக குடிக்காது. அதனால எல்லாத்தையுமே மிளகுகளை எல்லாமே நெய்யில் குடிய மட்டும் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. சாப்பிட்ற சாப்பாட்டில் நெய்யில் இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு தூதுவளை இதெல்லாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு சளிங்கிறதே வராது. இப்போ தொண்டை வலிக்குதுன்னு சொன்னால் நீங்கள் தொண்டை வலிக்கு ஈஸியாக ஒன்று சொல்கிற மெத்தடே இது சிரிக்கிறாப்புல இருக்கும். ஆனால் எங்கள் பாட்டியில் செஞ்சுருக்காங்க, எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே தொண்டை வலிக்குது குழந்தை அப்படின்னு சொல்லி அழுதுன்னா வேற ஒன்றுமே செய்ய வேண்டாம். அப்போல்லாம் அந்த காலத்துலலாம் காடுகளில் சும்மா ரோட்டில் கண்ட இடங்கள்ல நரகம்லாம் இருக்கும். அதெல்லாம் துப்பிருப்பாங்க. அதனால தொண்டை வலிக்குது அப்படின்னு பாட்டிலாம் சொல்லுவாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா நெருப்பை கும்பிட்டு எடுப்பு வச்சுப்பாங்க பார்த்தீங்களா, தணலை வச்சு அதில் துப்ப சொல்லுவாங்க பார்த்துக்கோங்க. துப்பினா அந்த தொண்டை வலி விட்டு இது ஈஸியாக செய்யறது. அதெல்லாம் இப்போ தணலை எடுக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான காரியம் தான். இருந்தாலும் போட்டு பண்ணினோம்னா ஈஸியாக ஃப்ரீயாகும். 2வது தொண்டையில் என்ன செய்யணும்னா தேன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த தேனை என்ன செய்வீங்கன்னா தேனை உள்ளங்கையில் விட்டுக்கோங்க, இடதையில் விட்டுக்கோங்க. அதை வரதகை ஆள்காட்டி விரல வச்சு அப்படியே தேய்ச்சிட்டே இருந்தோன்னா சூடு பறக்கும், சூடு வரும். அந்த சூட்டில் நீங்கள் என்ன செய்வீங்கன்னா நம்ம சுண்ணாம்பு இருக்கு பார்த்தீங்களா, சுண்ணாம்பு வெத்தலைக்கு போடுற சுண்ணாம்பு இருக்கு பார்த்தீங்கன்னா, சுண்ணாம்பு அதில் போட்டு திரும்பவும் அதை குழச்சிட்டு அப்படி ஆட்கால் வச்சுன்னா டக்கு நம்ம கையிலேயே சூடு நமக்கே நல்லா தெரியும். அந்த சூடை எடுத்து தொண்டையில் நம்ம விக்ஸெல்லாம் அந்த பார்த்தீங்களா தொண்டையில் அந்த மாதிரி 2 விரலையும் வச்சு ஆள்காட்டி கட்டாவிலையும் வச்சு நம்ம மேலேருந்து கீழே இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் தடவி விட்டுட்டு அப்படியே விட்டால் கொஞ்சம் விறுவிறுன்னு பிடிக்கும். அதனால ஒன்றும் பயப்பட வேண்டாம். அப்படியே நீங்கள் நைட் நேரத்துலையோ போட்டு படுத்துட்டு ஒரு மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் அது நல்லா பிடிச்சதுன்னு தன்னாலே ஒன்றும் செய்யாது. அப்படியே நீங்கள் அதை கழுவி விட்டுட்டீங்கன்னா தன்னாலேயே சரியாக தொண்டை வலி விட்டுரும். இதெல்லாம் ஈஸி மெத்தடு. மேற்கொண்டு உள்ள மருத்துவத்தை அடுத்த பார்ப்போம். வணக்கம்.